இதுல நீங்க வந்து தண்ணியை புடிச்சும் ஊத்திக்கலாம், இன்னட் மூலியமா கனெக்டும் பண்ணிக்கலாம். வாரண்டி கார்டே போட்டு கொடுத்துருவாங்க. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். ஓ, எக்ஸ்போர்ட் பண்றீங்க. எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு ரொம்ப முக்கியமான விஷயம் பிரைஸ் என்னங்கறத சொல்லிருங்க. ஓகேங்களா? இந்த வாங்குனதுக்கு அப்புறம் ஏதாவது இஷ்யூ ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னா சர்வீஸ் எப்படி கொடுப்பீங்க? ரெண்டாவது இதுக்கு ஏதாவது எங்களுக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் ஏதாச்சும் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா உங்ககிட்ட நாங்கள் திருப்பி ஆப்ரேஷன் வாங்கிக்கலாம். வந்து மசாலா ட்ரம்னு சொல்லுவோம். சரிங்க பிரதர். சட்னி மசாலா அந்த மாதிரி அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். குவாலிட்டியான கீர் வீல் தாங்க சார் போடுவோம். குவாலிட்டியான பெல்ட் எல்லாமே குவாலிட்டியாக தாங்க சார் இருக்கும். நம்ம பவுடரும் யூஸ் பண்ணிக்கலாம், லிக்யூடும் யூஸ் பண்ணிக்கலாம், உப்பு தண்ணி நல்ல தண்ணி எது வேணா யூஸ் பண்ணிக்கலாம். எந்த மெட்டீரியல் வந்து வெளியில இருந்து வாங்குறது இல்லை. சத்தமே சுத்தமாக ஒன்றுமே கேட்கல அப்படின்னு கூட சொல்லலாம். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் அண்ட் வெல்கம் டு சேனல் நம்ம எம்கேஜி. இந்த நாள் உங்களுக்கு ரொம்ப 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 நல்ல நாள் அமைன்னு சொல்லி நான் வேண்டி விரும்பி கேட்குறேன். ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட் தான் வந்திருக்கிறேன். என்ன மேனுஃபேக்சர் பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு கிரைண்டர்ஸுங்க அதனால் இங்கேயே வச்சிருக்காங்க பாருங்க. எக்கச்சக்கமான கல் இங்கே ரெடியாக எல்லாம் ஃபிட் பண்ணுறதுக்காக வச்சிருக்காங்க. அப்படியே இந்த சைடு நீங்கள் பேரலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரம்ஸ் வச்சிருக்காங்க. ஒர்க்கர்ஸ் எல்லாமே என்னென்ன அந்த ஃபிட்டிங் இதெல்லாம் பண்ணிருக்காங்க. அண்ட் அந்த சைடு நீங்கள் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மோட்டர்ஸ் காயில்ஸ் அதெல்லாமே இவங்களே கைப்பட உங்களுக்கு வந்து வைன் பண்ணி எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. நீங்கள் வெளியில் வாங்குற விட இங்கே வந்து ரேட் உங்களுக்கு கொஞ்சம் காஸ்ட் வைஸாக கம்மியாக இருக்கும். அப்படிங்கிறனால வந்து நம்ம மேனுஃபேக்சரிங்காக பிடிச்சிருக்கோம். இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூரில் கிட்டத்தட்ட 20-25 வருஷத்துக்கு மேலே வந்து ரன் பண்ணிருக்காங்க. இது என்னென்ன ப்ராடக்ட்டில் வச்சிருக்காங்க, என்னென்ன டிசைன்ஸ் இருக்குது, என்னென்ன கெப்பாசிட்டி இருக்குது, என்னென்ன ப்ரைஸஸ் அப்படி தெரிஞ்சுக்கலாம். அது ஆரம்ப வீடியோவில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ள போகிற முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம நம்ம சேனல் நம்ம MKGக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை டிங் டாங் தட்டி விட்டீங்களா அப்படியே நான் அடுத்து போற வீடியோஸ் எல்லாமே அப்படியே டக் டக் ப்ரொஃபைல் வந்து நிற்கும். கூட அடிச்சுலாம் வந்து நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜோட லிங்க்கும் ஃபேஸ்புக் பேஜோட லிங்க்கும் ரெண்டுமே கொடுக்குறேன். அதுக்கு உங்கள் அன்பு ஆதரவு சொல்லி வேண்டி விரும்பி கேட்குறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ நண்பர்களே, இன்றைக்கி நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ராடக்ட்ஸ் வச்சிருக்காங்க இல்லையா, இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக நம்ம கூட பிரதர் வந்திருக்காரு. பிரதர் வணக்கம். நம்ம கம்பெனி நேம் எக்ஸாக்டாக அட்ரஸ் எங்கே இருக்குன்னு சொல்லிருங்களேன் பிரதர். சார் நம்ம கம்பெனி நேம் வந்து இமேஜ் இண்டஸ்ட்ரீஸ். நம்ம அட்ரஸ் எங்கேனா பீலமேடு கிரியம்மன் கோவில் வீதி. அப்போ இந்த இண்டஸ்ட்ரி எவ்வளோ வருஷமாக ரன் ஆகிட்டு இருக்கு பிரதர்? சார் கிரைண்டர் கம்பெனி 27 இயர்ஸாக ரன் ஆகிட்டு 27 வருஷமாக இருக்குது. அடே அப்பா, சூப்பர் சூப்பர். இது போக வேறு என்ன பிரதர் பண்ணுறீங்க? கிரைண்டர் இல்லாமல் வாஷிங் மிஷின், மினி வாஷிங் மிஷின் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே பிரதர், இதுதான் வந்து நம்ம வாஷிங் மிஷின் யூனிட் இல்லையா? ஆமாங்க சார். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மோட்டர் ஃபிட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. ஓ, இங்கே பண்ணிட்டு இருக்காங்க மோட்டர் ஃபிட்டிங் சார். அதாவது இதில் கலர் ஆப்ஷனும் இருக்குது, இருந்தாலும் ஏபிஎஸ் மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோங்க சார். இது வந்து மோட்டர் ஃபிட்டிங் பண்ணிட்டு இருக்காரு. நம்மளே தான் நம்ம ஓனா பண்றதாங்க. சரிங்க பிரதர். நம்ம எந்த மெட்டீரியல் வந்து வெளியில இருந்து வாங்குறது இல்ல. இதுக்குமே நம்ம கம்பெனி இருக்கு, தனியா நம்ம யூனிட் இருக்கு. கம்பி வாங்கலாம். 100% வந்து பக்கா குவாலிட்டியா இருக்கும். இப்போ இது மோட்டர் ஃபிட்டிங் பண்ணிட்டாரு அப்படின்னா அடுத்த ஸ்டேஜ் வந்து மோட்டர் பிளஸ் அந்த வீல் பெல்ட் போட்டு அசெம்பிள் பண்ணிருப்போங்க சார். சரிங்க சரி. ஹை குவாலிட்டி பெல்ட் வீல் எல்லாமே ஹை குவாலிட்டில இருக்குங்க சார். நமக்கு வந்து உள்ள வந்து இம்பெல்லர் மேனுஃபேக்சரிங் தான். உள்ள இம்பெல்லர் மாட்டுறது உள்ள ஸ்டேஜ் வந்து இப்போ இருக்குங்க சார். இது வந்து 9 kg. நம்ம வந்து ஒன்லி 9 kg தான் பண்றோம். கோயம்புத்தூர்ல வந்து எங்க மினி வாஷிங் மிஷின் பண்ணாலும் 9 kg வந்து பண்றது இல்லைங்க சார். நம்ம தான் 9 kg பண்றோம். பக்காவான ஒர்த்தான பீஸிங் சார் நம்மளுக்கு. சரிங்க பிரதர். இல்ல இப்போ நம்ம கோயம்புத்தூர் எடுத்துட்டோம் அப்படின்னா நிறைய பேர் வந்து இந்த மினி வாஷிங் மிஷின் தயாரிக்க பண்றாங்க, ஓனா ரெடி பண்றாங்க. நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னா நம்ம மட்டும் தான் 9 kg பண்றோம் அப்படின்னு சொல்றீங்க. அது ஏன் பிரதர் 9 kg பர்டிகுலரா? சார் எல்லா இடத்துலயும் ஆப்ஷன் 7, 6 அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலயும் பண்றதா, ரெகுலரா வாங்குறதா. கொஞ்சம் அட்வான்ஸா போவோமே, 9 kg பண்ணலாமே, மினிலேயே 9 kg யூஸ் பண்ற மாதிரி பண்ணலாமே. ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு கான்செப்ட்டுக்கு வந்தோம். சரி பிரதர். அப்போ இப்போ கலர் வைஸ்ன்னு பார்த்தோம்னா இந்த க்ரீம் கலர் மாதிரி இருக்கு, அதை விட பிங்க் கலர் இருக்கு இல்லையா? கலர் வைஸ் பாத்தீங்கன்னா இந்த ஒயிட் அண்ட் பாட்டம் வந்து பிங்க்ல வருங்க சார். இது வெறும் பாட்டம் மட்டும். பாட்டம். அதாவது இப்படி அசெம்பிள் ஆகும். இது அந்த மோட்டர் அப்படியே ஃபுல்லா கவர் பண்ணிக்கிறோம். ஆமாங்க சார். இதுதான் ஃபுல் அசெம்பிள். வந்து மேல வந்து டாப் ஒட்டி தருவோம். ஜெரி கலர்ல இருந்தாலும் ஜெரி கலர்ல கேட்டுக்கலாம். செரியில ரெட் செரி வேணாலும் உங்க அந்த சைடு நீங்க பாத்தீங்கனாலே தெரியும். அதே மாதிரி பாடியில பிங்க்கும் நம்ம பண்றோங்க சார். இந்த டைப் வந்து பிங்க் டைப்புங்க சார். அது வெறும் பாட்டம் மட்டும் பிங்க் இல்லாம பாடி பிங்க் கீழ ஜெரியில போட்டு தருவாங்க சார். இந்த ஜெரி இது ரெண்டும் இது ஆப்ஷன் வருங்க சார். டெய்லி நம்ம கிட்ட 50 பீஸ் போயிட்டு இருக்கு. இருந்தாலும் நீங்க டெய்லியும் வந்து எப்ப கேட்டாலும் உங்களுக்கு பண்ணிக்கலாங்க சார். கொரியர் பண்ணிக்கலாம். சரி, இதெல்லாம் நம்மளுடைய ஸ்டாக் இது இல்லையா? ஆமாங்க சார். எல்லாமே ஸ்டாக் நிறைய இருக்குங்க சார். எப்பவுமே இருக்கும், அவைலபிளாவே இருக்கும். நீங்க அப்படியே உள்ள வந்தீங்கனாலே இந்த சைடு நீங்க பாத்தீங்கனாலே தெரியும் எந்த அளவுக்கு ஸ்டாக் அடிக்க வச்சிருக்காங்க அப்படிங்கிறது. அப்படியே இந்த சைடு நீங்க பேரலா பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த காயில்ஸ் மோட்டார்ஸ் இதெல்லாம் இங்க ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அப்படியே இங்கே உள்ள வாங்கலாம். ஸோ இங்கே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சரக்கு ஃபுல்லாக அடிக்க வச்சிருக்காங்க. பிரதர் சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து ஸ்டாக் இல்லைங்கிற அந்த இது கண்டிப்பாக இவங்ககிட்ட இருக்காதுன்னு நினைக்கிறேன். எவ்வளோ கேட்டீங்கனாலும் தாராளமாக கொடுக்க முடியும் இல்லைங்களா பிரதர்? கண்டிப்பாக. அதே மாதிரி நம்ம பேக்கிங்கை பொறுத்த வரைக்கும் பேக்கிங் பற்றி கவலையப்பட வேணாம். கொரியரில் தான் அனுப்புகிறாங்க, டேமேஜ் ஆயிருமோ எந்த கவலையும் இல்லை. சரி, நம்ம பேக்கிங் வந்து ஃபுல்லாக அட்டாச்மெண்ட்டாக தர்மாகோல் வச்சு மேலே கீழே ஃபுல்லாக தர்மாகோல் வச்சு பண்ணுறோங்க சார். ஓகே ஓகே. அதனால் பேக்கிங் பற்றி எந்த கவலையும் பட வேணாம். எந்த விதமான ஒரு தயக்கமும் இல்லாமல் நம்பி வாங்கலாம். கண்டிப்பாக. பொருள் நல்லபடியாக அவங்க கைக்கு வந்து சேரும். கண்டிப்பாங்க சார். சூப்பர் பிரதர். ஓகே. அதே
சப்போஸ் அது மீறி டேமேஜ் ஆச்சு அப்படின்னா நான் உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம். பீஸ் டு பீஸ் ஸ்பேர் கொடுத்துடலாம். ஆமாங்க சார். சார் இது வந்து கனெக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன கனெக்ட் பண்ணிருக்கு அப்படிங்க? டைமர் கனெக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க சார். இந்த டைமர் வந்து இந்த ஏரோ மார்க் இருக்கு இல்லையா? ஆமாங்க. இந்த ஏரோ மார்க் சைடு தான் நீங்க வந்து ஒன்ஸ் தான் ரொட்டேட் பண்ணணும். இதுக்கு ஆப்போசிட் சைடு வந்து ரொட்டேட் பண்ணவே கூடாதுங்க சார். அதாவது கிளாக் வைஸ் ரொட்டேட் பண்ணிக்கலாம். 5 10 என்ன வேணா வச்சுக்கலாம். ஓகே. ஆன்டி கிளாக் வைஸ் நம்ம ரொட்டேட் பண்ணவே கூடாது. ஏன்னா டைமர் போயிருங்க சார். இதுதான் வந்து நம்மளோட ஃபைனல் அவுட்புட் இல்லைங்களா? ஆமாங்க சார். இது ஃபைனல் அவுட்புட்டுங்க சார். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு வந்து கலர் ஆப்ஷன்ஸோடு சேர்த்து கொடுத்துருக்காங்க. இது வந்து லிட்டுங்க சார். ஒரு டாப் லிட்டுங்க. டாப் லிட். இதில் நீங்கள் வந்து தண்ணியை பிடிச்சும் ஊற்றிக்கலாம், இன்னட் மூலியமாக கனெக்டும் பண்ணிக்கலாம். வாரண்டி கார்டே போட்டு கொடுத்துருவாங்க சார். வாரண்டி கார்டு உள்ளே இருக்கு இல்லைங்களா? எஸ் சார். ஓகே. ஸோ இதில் வந்து நீங்கள் சீல் வச்சு கொடுத்துருவீங்க, சைன் பண்ணி டேட் போட்டு கொடுத்துருவாங்க சார். 9 லிட்டருக்கு வாஷிங் மிஷின் நம்மகிட்ட என்ன ப்ரைஸ் பிரதர் கொடுத்துருக்கீங்க? கோயம்புத்தூருக்குள்ளே 3900 + GST கொடுத்துட்ருக்கோம். கொஞ்சம் வெளி ஸ்டேட் அந்த மாதிரி போச்சுன்னா கொஞ்சம் அமௌண்ட் ஜாஸ்தி. இது அப்படியே ஏதாவது டெமோ மாதிரி ஏதாவது செஞ்சு காட்ட முடியுமா? பண்ணிக்கலாங்க சார். ஓகேங்க சார், நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். அதாவது இது வந்து வாட்டர் லெவலுங்க சார். ஓகே. இந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு எப்போவுமே வாட்டர் இருக்கணுங்க சார். சரிங்க. இந்த அளவுக்கு நம்மளுக்கு லெவலில் இருந்துச்சு அப்படின்னா மிஷின் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்விட்ச் ஆன் பண்ணிட்டு இந்த டைமர் மட்டும் 15 மினிட்ஸ்க்கு வச்சுக்கோங்க. வச்சுட்டு பவுட்ரு. ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி இது வந்து கிளாக் வைஸ் மட்டும் தான் சுற்றணும் இல்லையா டைமரை? சரிங்க. நீங்கள் பவுடரும் யூஸ் பண்ணிக்கலாம், லிக்யூடும் யூஸ் பண்ணிக்கலாம், உப்பு தண்ணி நல்ல தண்ணி எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாங்க. உப்பு தண்ணி பயன்படுத்திக்கலாங்களா? எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். சரி. பவுடர் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே. பவுடரை போட்டு ஒரு பெட்ஷீட்டாக, அதாவது நம்ம பெட்ஷீட் தாங்க சார் எப்போவுமே வச்சு யூஸ் பண்ணி பார்த்தா வைப்போம். பெட்ஷீட்டில் 3, இந்த மாதிரி பெட்ஷீட்டில் 3 யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்க பிரதர். பெட்ஷீட் போட்டு இப்படி ஓட அப்படி துணியை போட்டுக்கலாங்களா? போட்டுக்கலாங்க. பெட்ஷீட் போட்டோம்னா அது வாஷ் ஆகிக்குங்க சார். 15 மினிட்ஸ் முடிஞ்சதுமே டைமர் வந்து ஆட்டோமேட்டிக்காக ரொட்டேட் ஆகி வந்து இங்கே ஸ்டாப் ஆயிரும். ஓகே. ஸ்டாப் ஆயிருச்சு அப்படின்னா மிஷின் அதுவே ஆஃப் ஆகி நின்றும். சரிங்க பிரதர். சப்போஸ் இடையில உங்களுக்கு கரண்ட் போயிருச்சு, டைமர் ஓடிட்டே தாங்க சார் இருக்கும். நீங்கள் வந்து டைமர் வந்து தொடவே வேணாம். சரிங்க. டைமர் ஓடிட்டு தான் இருக்கும். கரண்ட் வந்துருச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஸ்டார்ட் ஆகி ஓட ஆரம்பிச்சிடும். அது ஆட்டோமேட்டிக்காக வந்து ரொட்டேட் ஆகி வந்து இங்கே ஸ்டாப் ஆகி நின்றுங்க சார். சரிங்க. ஸோ நம்ம டைமர் ஒன்ஸ் திருப்பிட்டோம் அப்படின்னா அடுத்த டைம் அந்த டைமருக்கு வந்து கை வைக்கவே வேண்டாம். 15 மினிட்ஸ் முடிஞ்சு துவைச்சிருச்சு அப்படின்னா தண்ணியை வெளியே எடுத்து விட்டு உங்களுக்கு அலசணும் அப்படின்னா இன்னும் 2 பக்கெட் ஊற்றிட்டு அலசிக்கலாம். ஒரு 10 மினிட்ஸ் 5 மினிட்ஸ் வச்சு அலசிக்கலாம். சரிங்க. சப்போஸ் எங்களுக்கு இப்போ இந்த அளவுக்கு துவைச்சது போதும், பாதியில் நிற்கிது, என்ன பண்ணுறது அப்படின்னா நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு தண்ணியை வெளியே எடுத்து புளிஞ்சு காய போட்டுக்கலாம். அவ்வளோதான். அதான் மெத்தட். ஸோ பிரதர், இப்போ நீங்கள் சொல்லியிருந்தபடி பார்த்தீங்க அப்படின்னா அந்த இம்பெலர் வந்து நமக்கு முடிஞ்ச அளவுக்கு 6 பிளேடு வர மாதிரி இருக்குது. ஆமாங்க சார். ஸோ இதில் நமக்கு அழுக்கெல்லாம் எப்படி நல்லபடியாக போயிருங்களா? இல்லை கரெக்டாக போகுங்க சார். அந்த 6 பிளேடு அப்படிங்கிறது ரொட்டேஷனுக்கு வந்து ஹெவியாக இருக்கும். ஓகே. ஸோ அதனால நம்மளுக்கு வந்து 6 பிளேடு வச்சு தரது. சரிங்க. இந்த இம்பெலர் வந்துட்டு கிளாக் வைஸ்ல 30 செகண்ட்ஸும் ஆன்டி கிளாக் வைஸ்ல 30 செகண்ட்ஸும் சுத்தும். அதாவது பார்த்தா உங்களுக்கு தெரியும் ஸ்டாப் ஆகி சுத்தும். 100% வந்து அழுக்கு பியூரா எடுத்துரும். ஓகே ஃபைன். சரிங்க பிரதர். ஸோ இந்த நீங்கள் வாஷிங் மிஷின் ஓடிட்டு இருக்கிறது பார்க்கலாம். சத்தமே சுத்தமாக ஒன்றுமே கேட்கல அப்படின்னு கூட சொல்லலாம். பிகாஸ் ஏன்னா நான் பக்கத்தில் இருக்கேன் அப்படின்னால என்னால் அதை ஃபீல் பண்ண முடியுது. ஸோ இதுதான் வந்து நமக்கு கிரைண்டர் தயாரிக்கிற இடம் இல்லைங்களா? ஓகே. இது அப்படியே சும்மா போய் டூராக சுற்றி காட்டுங்க, என்னென்ன நீங்கள் பண்ணுறீங்க, உங்கள் மெட்டீரியல் எப்படி இருக்குன்னு காட்டுங்க. ஓகே. ரொம்ப முக்கியமான விஷயம் ப்ரைஸ் என்னங்கிறது சொல்லிடுங்க. ஓகேங்களா? சரி பிரதர், ஃபர்ஸ்ட் எதை பார்க்கலாங்க சார்? இது ஃபர்ஸ்ட் மாடல், எக்கனாமிக் மாடல்னு சொல்லுவோம். நம்ம கிட்ட 3 மாடல் இருக்கு. ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் மாடல் பிரதர். ஃபர்ஸ்டா யூஸ் பண்ண எக்கனாமிக் மாடல்னு சொல்லுவோம். ஓகே. இது வந்து 2 லிட்டர் கெபாசிட்டி. சரிங்க பிரதர். ப்ளஸ் ஒரு கோகனட் ஸ்கிராப்பர் ஆல்டர்னேட்டர் ப்ளஸ் ஆட் ஆகி வந்துடும். மோட்டர் வந்து 1/4 HP வரும். சரிங்க. ட்ரம் கல் எல்லாத்தையும் கழட்டிக்கலாம். ஓகே. கழட்டி வாஷ் பண்ணிக்கலாம். டில்ட்டிங்ல ஒரு மாடல் இருக்கு, அது வந்து சாய்க்கிற மாதிரி மாடல். இந்த 2 லிட்டர் கெபாசிட்டி சொன்னீங்க, இது நம்ம கிட்ட எவ்வளோ ரூபா வருது பிரதர்? இது வந்து 2300 + GST. 2300 ரூபா + GST சேர்த்து வருது. அடுத்தது பிரதர், அடுத்த மாடல். சரி, அடுத்து ரெய்னோ மாடலுங்க சார். இதுவும் அதே தான், 2 லிட்டர் கெபாசிட்டி, எல்லாமே ஒன்று தாங்க சார். இது கொஞ்சம் டிசைனாக இருக்கும், பட்டர்ஃப்ளை மாடல் மாதிரி இருக்கும். இந்த டிசைன் மட்டும் இல்லையா? எஸ் சார். கலரிங்கில் ஒரு இதில் பிங்க், வயலட்டு, ரெட்டு. கெபாசிட்டி பிரதர் அதே 2 லிட்டரு சேம், எல்லாமே ஒன்று தாங்க. இந்த மாடலுக்கு கெபாசிட்டி வந்து சேமாக இருக்கும். ரெண்டுமே சேம் தான். ஓகே. உள்ளுக்குள்ள மோட்டரோட இது ஏதாச்சும்? எல்லாமே சேம் தாங்க சார். ஓகே. இதுக்கு ரெண்டுமே சேம். அந்த டிசைன் மட்டும் தான் டிசைன் மட்டும் சேஞ்ச் ஆகும். ஏன்னா டிசைன் விரும்புறவங்க இருக்காங்க, சும்மா நார்மல் மாடல் விரும்புறவங்களும் இருக்காங்க. சரி, அதுக்காக பண்ணியிருக்கோம். ஓகே. இப்போ இந்த டிசைன் போட்டுக்கல ஏதாச்சும் என்ன பிளாஸ்டிக் பிரதர்? இது ABS மெட்டீரியல்னு சொல்லுவாங்க சார். பிரைஸ் என்ன பிரதர் வருது? 2300 தான். ரெண்டுமே சேம். ஆமாங்க. ப்ளஸ் GST ஓட. இது வந்து 2 மாடல் பிரதர். மூணாவது இன்னொரு மாடல் இருக்கு, அது என்னதுங்க? டில்ட்டிங் மாடலுங்க சார். அதாவது சாய்க்கிற மாதிரி. அது வந்து இங்க இருக்குங்க சார். ஓ, இதான் வந்து 3ஆவது மாடல் இல்லையா? ஆமாங்க. இது 2 லிட்டர் கெபாசிட்டி தான், பட் இது அட்வான்ஸ்டா சாய்க்கிற மாதிரி வச்சிருக்காங்க. ஓ, அந்த டில்ட்டிங் மட்டும் பண்ணிக்கலாம். இதனுடைய காஸ்ட் உள்ளுக்குள்ள இதெல்லாம் என்னது பிரதர்? இது 2700 + GST வருதுங்க சார். 400 ரூபா மட்டும் எக்ஸ்ட்ரா GST ஓட சேர்த்து வருது.
இப்போ நம்மகிட்ட வெறும் 2 லிட்டர் கெப்பாசிட்டி மட்டும் 2 லிட்டர் மட்டும் தாங்க சார் 1 லிட்டர் ட்ரம் இருக்குங்க சார் நம்மகிட்ட. ஓகே. அதாவது இது ரெண்டுக்கு வந்து இந்த ட்ரம்மை மட்டும் கழட்டிட்டு ட்ரம்மை சேஞ்ச் பண்ணிக்கலாம். 1 லிட்டர் அது வந்து மசாலா ட்ரம்னு சொல்லுவோம். சரிங்க பிரதர். சட்னி மசாலா அந்த மாதிரி அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து 1 லிட்டர் இல்லையா? 1 லிட்டருங்க சார். வேணுங்கிறவங்க அதை கழட்டிட்டு இது கூட மாற்றி இது பண்ணிக்கலாம் சார். ஓகே சரிங்க. இந்த மிக்சியில் எப்படி 2 ஜாரோ அந்த மாதிரி சார் நம்மளுக்கு கிரைண்டரில் 2 சரி சரிங்க. ஓகே. ஒன்றும் இல்லை, இதை கழட்டிட்டு நம்ம அந்த ட்ரம்மை செட் பண்ணிக்கலாம். அப்படியே ட்ரம் அப்படியே ஃபிட் பண்ணிக்கிறதா இல்லையா? ஆமாம், அப்படியே அந்த ட்ரம் அப்படியே ஃபிட் பண்ணிக்கலாம். ஓ அவ்வளோதான் இல்லை 2 in 1 மாதிரி. ஓ பரவாயில்ல. ஸோ ஒரே இதில் வந்து உங்களுக்கு வந்து 2 இதில் மசாலா அரைச்சிக்கலாம், இதில் மாவு. சரி சரி பிரதர். ஓகே. ஸோ மசாலாலாம் கல் வச்சு அரைக்கும் போது உண்மையிலேயே டேஸ்ட்டு வேறு லெவலில் தான் இருக்கும். இது மட்டும் நம்ம தனியாக வாங்குறது என்ன ப்ரைஸ் பிரதர்? இது 500 வருதுங்க. 500 ரூபாய்ங்க. ஓகே, நம்ம ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்து பார்த்துட்டோம். இப்போ எப்படி மேனுஃபேக்சரிங் பண்ணி எப்படி ஃபிட்டிங் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாங்க. அப்படியே காட்டுங்க பிரதர் ப்ளீஸ். நம்மளுக்கு வந்து பாடி எல்லாமே நம்ம கம்பெனிலே ஓனாக ஓட்டி ரெடி பண்ணுறது தாங்க சார். இந்த ஸ்டேஜில் வந்து நிற்கும். இது தனித்தனியாக தான் எல்லாமே வரும். அதாவது டூமே இது எல்லாமே தனித்தனியாக வருங்க சார். இது வந்து நம்ம ஃபிட் பண்ணுவோம். இது வாங்க அப்படியே ஃபிட் பண்ணுறப்ப இந்த பாடி இந்த டூம் அப்படி ஃபிட் பண்ணுவாங்க சார். இதை ஓகே இது 2 ஜாயின் பண்ணிவிட்டு அங்கே வந்து மோட்டர் கனெக்ஷன் பண்ணுவாங்க. ஓகே. பார்த்துக்கோங்க, இங்கே ஃபிட் பண்ணுவாங்க. எப்படி நீங்கள் வந்து மோட்ரு அசம்பிள் பண்ணுவாங்க சார். இது மோட்டரில் வந்து நம்ம புள்ளி வச்சு அசம்பிள் பண்ணி நம்ம பாட்டத்தில் அசம்பிள் பண்ணுவாங்க சார். ஓ சரி சரி சரி. பாட்டம் வீல் வச்சு பாட்டம் வச்சு பெல்ட் போட்டு பாட்டத்தில் அசம்பிள் பண்ணி ஓகே ஸ்க்ரூ பண்ணுறதுக்கு போயிருங்க சார். ஸ்க்ரூ செக்ஷனுக்கு போயிடும். சரி பிரதர். இந்த பக்கம் என்ன பிரதர் பண்ணிட்டு இருக்காங்க? நம்ம வந்து மோட்டர் செக்ஷனுங்க சார். இது நம்ம கம்பெனிலே மோட்டர் காயில் பண்ணி மோட்டர் எல்லாமே ஃபிட் பண்ணுறோங்க சார். நம்மளே மோட்டருக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. 100% நாங்கள் வந்து கேரண்டியோட தரோம். எந்த ப்ராப்ளமும் வராது. ஓகே. ஏன்னா நம்மளே காயில் சுற்றி மோட்டர் எல்லாமே பண்ணி நம்மளே மோட்டர் ஃபிட்டிங் பண்ணுறதுனால உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. ஓ சரி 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 பிரதர். இது ஆக்சுவலாக என்ன காயில் பிரதர்? ஒரு சிலவங்க அந்த காப்பர்னு போடுவாங்க, ஒரு சிலவங்க வேறு எதுவாங்க சார். நம்ம ரெண்டுமே பண்ணுறோம். இது அலுமினியம் பண்ணிட்டு இருக்கோம். காப்பரும் கேட்டாலும் காப்பர் பண்ணி கொடுத்துறீங்க. ஆமாம் சார். நம்ம டில்ட்டிங்கோட மெக்கானிசம் பார்க்க போகிறோங்க சார். ஓகே. இது வந்து கீர் வீல் மெக்கானிசம். இது உள்ள வந்து மெக்கானிசம் இந்த மாதிரி தான் வருங்க சார். குவாலிட்டியான கீர் வீல் தாங்க சார் போடுவோம். குவாலிட்டியான பெல்ட்டு எல்லாமே குவாலிட்டியாக தாங்க சார் இருக்கும். நம்ம பரவாயில்ல. எவ்வளோ ஓனர்ஸ் இந்த மாதிரி உங்களுக்கு ஃப்ரீக்வெண்ட்டாக ஓப்பன் பண்ணி என்ன அவங்க ப்ராடக்ட்டில் என்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்லுவாங்களான்னு தெரியாது. பட் இவங்க பரவாயில்ல கட்டணட்டாக இதுதான் எங்களுக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க சார். இந்த ப்ராசஸிங்லாம் முடிஞ்சு அப்படின்னா கிரைண்டர் என்ன கண்டிஷனில் கரெக்டாக ஓடுதா இல்லையா, ட்ரம் கரெக்டாக இருக்கா எல்லாமே பண்ணுறதுக்கு ஃபினிஷிங் சொல்லி போகுங்க சார். ஓ இங்கே ஆமாங்க சார். இங்கே அசம்பிள் பண்ணுவோம். ஓகே. இது வந்து ஃபினிஷிங் நம்ம வந்து ஓட்டி பார்க்குறோம். செக் பண்ணி தான் எல்லா ப்ராடக்ட்டும் நம்ம ப்ராடக்ட் எல்லாமே வெளியே போகுங்க சார். சரிங்க. எந்த கம்ப்ளைண்ட் வராமல் இருக்கிறதுக்கு இங்கே வந்து செக் பண்ணி பார்ப்பாங்க சார். ஓகே ஓகே. அதாவது கல் போட்டு ட்ரம் கரெக்டாக இருக்கா, மோட்டர் கரெக்டாக இருக்கா, சவுண்ட் வருதா, எது டேமேஜ் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஃபினிஷிங் பண்ணுவாங்க. ஃபினிஷிங் பண்ணி பேக்கிங் செக்ஷனுக்கு போயிடும் சார். இது வந்து ட்ரம் செக்ஷனு. ட்ரம்மும் நம்மளே அசம்பிள் பண்ணிக்கிறோம். அதாவது கல்ல வந்து இந்த அடாப்டர், இது அடாப்டர்னு சொல்லுவாங்க சார். சரிங்க பிரதர். இந்த அடாப்டர் கூட அட்டாச் பண்ணி கல்ல கொஞ்ச நேரம் ஒரு மணி நேரம் காய வச்சு ட்ரம் கூட அசம்பிள் பண்ணுவோம் சார். இந்த மாதிரி எம்டி ட்ரம்மா இருக்கும். இந்த ட்ரம் கூட நம்ம அசம்பிள் பண்ணுவோம். அசம்பிள் பண்ணாத கீழே வச்சிருக்கீங்க? ஆமாங்க சார். அசம்பிள் பண்ணி இப்படி வச்சு காய வச்சு காஞ்சதுக்கு அப்புறம் ட்ரம் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் தாங்க சார் நம்ம எடுத்து ஃபைனல் ஸ்டேஜுக்கு போவோம். இப்போ இந்த மாதிரி பொருள்லாம் வந்து நீங்க ஹோல்சேல்ல கொடுத்துட்டீங்களா, ரீட்டைல் கொடுத்துட்டீங்களா? ஹோல்சேல் தாங்க சார் பண்ணிட்டு இருக்கோம். ரீட்டைலும் பண்ணுவோம் சார். 1-2 பீஸ் கேக்குறாங்க லோக்கல்ல அப்படினாலும் நாங்க கொரியர் மூலமா பண்ணி தருவாங்க சார். நம்ம கோயம்புத்தூருக்குள்ள தாங்க சார் மிஷின் வந்து கிரைண்டர் வந்து 2300 ரூபா + ஜிஎஸ்டி. வெளியே போச்சு அப்படின்னா கொஞ்சம் ஜாஸ்தியாகும். இந்த வாங்கினதுக்கு அப்புறம் ஏதாவது இஷ்யூ ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னா சர்வீஸ் எப்படி கொடுப்பீங்க? ரெண்டாவது இதுக்கு ஏதாவது எங்களுக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் ஏதாச்சும் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா உங்ககிட்ட நாங்கள் திருப்பி ஆப்ரேஷன் வாங்கிக்கலாம்? எல்லா ஸ்பேர்ஸும் நாங்கள் கண்டிப்பாக கொடுத்துருவோங்க சார். உங்களுக்கு கொரியர்லேயே சப்போஸ் டேமேஜ் ஆயிடுச்சுனாலும் நீங்கள் கால் பண்ணி எங்ககிட்ட சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஸ்பேரோட எல்லாமே கொடுத்துருவோங்க சார். சர்வீஸும் பண்ணிக்கலாங்க சார். இந்த எக்கனாமிக் மாடலுக்கு மட்டும் 3 year + 5 year 2 வாரண்டி ஸ்டேஜ் இருக்குங்க சார். 3 year + 5 year ரெண்டு ஸ்டேஜில் இருக்குங்க சார். ஓகே. ஸோ உங்களுக்கு என்ன ஸ்பேர் எப்போ கேட்டாலும் பண்ணி கொடுத்துருவோங்க சார். வாரண்டின்னு சொல்லிட்டு நம்ம வாயில தான் சொல்கிறோம். சரிங்க சரிங்க. நீங்கள் வாரண்டி பீரியட் முடிஞ்சு அப்படின்னாலும் உங்களுக்கு எல்லாமே நாங்கள் பண்ணி கொடுத்துருவோங்க சார். எல்லா இடத்துலையும் நம்ம வந்து எப்போ ஃபோன் பண்ணி கேட்டாலும் கொடுத்துருவாங்க சார். சரி பிரதர். இப்போ நீங்கள் சொன்னது வந்து பேசிக் மாடலில் 5 + 3 years அப்படின்னு சொல்றீங்க. அதுக்கு அடுத்து 2 மாடல் காமிச்சிங்க. அதுக்கு நமக்கு வாரண்டி பீரியட் இருக்குங்க சார். ரெனோவுக்கு வந்துட்டு 3 year வாரண்டிங்க சார். பில்டிங்க்கு 2 year வாரண்டி, 2 வருஷம் வாரண்டிங்க. ஸோ நம்மள அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஓனர் தான் மீட் பண்ண வந்திருக்கோம். ஆனால் வணக்கம்ண்ணா. வணக்கம். ஆனால் நீங்கள் சொல்லுங்கள். இப்போ அது நம்ம கோயம்புத்தூர்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிரைண்டர்னா சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நிறைய மேனுஃபேக்சர்ஸ் இருக்காங்க. ஸோ அங்கெல்லாம் இல்லாத ஒரு விஷயம் நம்ம ப்ராடக்ட்டில் இருக்குது அப்படின்னா என்ன யூனிக்கான விஷயங்கள் நம்மகிட்ட இருக்குண்ணா? கண்டிப்பாக குவாலிட்டி தாங்க. குவாலிட்டி தான். சரி சரி சரிங்க. மற்ற கிரைண்டர் பார்த்துட்டிங்கன்னா ட்ரம்மு சின்னதாக இருக்கும், சரிங்க, கல் சின்னதாக இருக்கும், உள்ள மெக்கானிசம் எல்லாம் டோட்டலி தரம் இல்லாமல் இருக்கும். சரிங்க சரிங்க. நம்ம தரம் இருக்கிறதுனால தான் இங்கே தைரியமாக வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாமே பக்காவாக இருக்கும். ஓ சரி சரி. லோ கார்பன் ஸ்டாம்ப் இதை யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே. குவாலிட்டியில் எப்பவுமே நான் 27 வருஷமா இங்கே உட்காந்து பண்ணிட்டு இருக்கோம். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். ஓ எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க? எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இதில் இருக்கிற ஏதாவது ஸ்பெஷலான விஷயங்களை சொல்ல முடியுமா? இது கீர் டைப்புங்க. சரிங்கண்ணா.
இது பார்த்தீங்கன்னா டில்ட் பண்ணிக்கலாம், சாச்சும் எடுத்துக்கலாம், ட்ரம்மும் எடுத்துக்கலாம். சரிங்கண்ணா. எல்லா ஆப்ஷனும் இதில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா எகனாமிக் மாடலுங்க. ஓகே. இதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா இதுவும் ட்ரம் சைஸ் பெருசு, ஸ்டோன் சைஸ் பெருசு. சரிங்கண்ணா. மற்ற கிரைண்டர் 1 மணி நேரம் ஆகினா ஒரு 25 மினிட்ஸ் தான். ஓ, கிட்டத்தட்ட அரை மணி நேரம் பாதி கம்மியாக, 1/2 மணி நேரத்துக்கும் கம்மியாயிடும். அதுக்கு என்ன காரணம்? நம்ம யூஸ் பண்ணுற கல் ஏதாவது விஷயங்களா இல்லை எப்படிங்கண்ணா? உள்ள மெக்கானிக்ஸ் வந்தாங்க, நல்ல குவாலிட்டி பெல்ட்டு, ஓகே, நல்ல தரமான பேரிங்கு, சரிங்கண்ணா, நல்ல மோட்ரு, எல்லாத்துக்கும் மேலே பெரிய ஸ்டோன். அதனால தான் உங்களுக்கு அவ்வளோ நேரம் உங்களுக்கு டைம் சேவ் ஆகுது. மாவு நல்லா இருக்கும், உங்களுக்கு மாவு ஹீட் ஆகாது, உங்களுக்கு மாவு ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு. நல்லா இருக்கும். இதுலாச்சும் உள்ளுக்குள்ள பயன்படுத்துகிற கல் எப்படிங்கன்னா நம்ம இது வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல்லேருந்து தயாராகிற கல்லுங்க. சரிங்கண்ணா. ஃபுட் கிரேட் இது. ஓ, ஓகே. அதுக்காகவே லோக்கலில் நாமக்கல் மட்டும். சரிண்ணா. ரெய்னோ மாடலுங்க. சரிங்கண்ணா. இது இந்த கிரைண்டுக்கும் அந்த கிரைண்டுக்கும் மாடல் தான் வித்தியாசம். சரி. குவாலிட்டி வைஸ் எல்லாம் ஒன்று தான் உங்களுக்கு. சேம் தாங்கண்ணா. சேம். சரிண்ணா. இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இப்போ நம்ம ஆடியன்ஸ்க்கு அதை சொல்ல விருப்பப்படுறீங்களாண்ணா? நம்ம ஜனங்க வந்து ரேட்டும் கம்மியாக வேணும், குவாலிட்டி. ஆனால் கண்டிப்பாக அது வந்து நடக்காதுங்க. 100 ரூபா 200 ரூபா 300 ரூபா 500 ரூபா பார்க்காதீங்க தயவு செஞ்சு. அது போனாலும் நல்லா தான் யூஸ் பண்ணுங்க. ஏன்னா இப்போ பார்த்துட்டிங்கன்னா வாஷிங் மிஷின், கிரைண்டர் ரொம்ப விலை கம்மியாக கொடுத்து அந்த அளவு தான் உங்கள் லைஃப் இருக்கும் உங்களுக்கு. பட் கரண்ட் சேவ் இதெல்லாம் நிறைய பிரச்சனைகள் இருக்கு. நல்ல கல் மோட்டர் எல்லாம் பார்த்தீங்கன்னா பவர் சேவ் மோட்டர் வரும் உங்களுக்கு. அதெல்லாம் வந்து கொஞ்சம் ரேட் ஜாஸ்தி, பட் லைஃப் நல்லா இருக்கும் உங்களுக்கு. அதனால தயவு செஞ்சு விலையை பார்க்காதீங்க. ஒரு 500 ரூபா ஜாஸ்தியானாலும் நல்ல பொருளை வாங்குங்க. சரிங்களா? ஓகே. அதுதான் நான் மக்களுக்கு விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். சரிண்ணா, சந்தோஷம். நன்றிங்க. ஓகேண்ணா, நன்றிண்ணா.